என்னப்பா? ஆ ஆ ஆ மயில் என்ன சொல்கிறான்? மயில் என்னப்பா சொல்கிறான்? ஆ விசில் அடிக்கிறானா? நீ விசிலடி. ஒய் ஒய் எப்படி அடிப்ப? சொல்கிறானா? ஆ அவனுக்கு சொல்லிக் கொடு. 1 2 3 சொல்லிக் கொடு. 1 2 3 சொல்லுப்பா. சித்து சித்து நம்ம காக்டைல் இருக்காங்க இல்லைப்பா, ஸ்வீட் டீமா இருக்காங்களா, அவங்க இப்போ 4 எக்கு போட்டிருக்காங்கப்பா. ஆமாம் சித்து, தெரியுமா உனக்கு? தெரியுமாப்பா? சித்துமா, சித்து அழகு பழமே. சித்து, நீயே ஆச்சியை எப்படி கூப்பிடுவ சொல்லு. மீனுக்குட்டி. கையை விழுந்துடாத. மீனுக்குட்டி சொல்லு. மீனுக்குட்டி, மீனுக்குட்டி. குட்டிமா எப்படி சொல்லுவ? மீனுக்குட்டி சொல்லுவியாப்பா? மயிலை பார்த்தியா? நீ அவங்க இருக்கிறதுக்குள்ளே போறியாப்பா? அங்கே இருக்கியா? நம்ப முடியாதுப்பா, மயிலை கொத்து கொத்துன்னு கொத்திடுவான். அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது. என்ன என்ன சித்து? சித்து சித்து, ட்ராமா போடுவோமா? நம்ம நாடகம் பார்ப்போம்மா. ஆச்சி எதிர்நீச்சல் ட்ராமா பார்த்ததே இல்லை. என்ன இங்கே பாரு, அது பார்க்க போகிறேன். நீ பார்க்குறியா? பார்க்குறியா சித்து? பாப்பம்மா, பாப்பம்மா சித்து. மயில் கூப்பிட்றான் பார்த்தியா? மயில், மயில் இங்கே பாபா, பாபா வா மயில், வந்து சித்து கூட விளையாடு. சித்து கூட விளையாட வர்றியா மயில்? சித்துக்குட்டி, நீ ஆதித்யா கூட பேசுனியாப்பா? ஆதித்யா பேசுனானா? பேசுனியா சித்து? சித்து, என்ன இவ்வளோ நேரம் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிற? ஏன் சித்து சொல்ல மாட்டியா? ஆதித்யா சொல்லுவே இல்லை. அன்னைக்கு வந்தாங்கல்லப்பா, குட்டி பையன் வந்தாங்கல்ல, அதுதான் ஆதித்யா. என்ன பேசுறியா? அவங்க கூட பேசுறியா சித்து? பேசுறியாப்பா?